ஹலோ நண்பா, வெல்கம் டு அனதர் vlog. இன்னைக்கு நாம எதை பற்றி பார்க்க போகிறோம்? ஆல்ரெடி சப்டைட்டில் பார்த்துருப்பீங்க. சப்டைட்டில் பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒன் ஆஃப் த ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி இந்த வேர்ல்டு. ஒரு கண்ட்ரி ஹாப்பியாக இருக்குன்னா அதுக்கு மெயின் காரணம் அந்த கண்ட்ரியோட கவர்மெண்ட், அந்த நாட்டு மக்கள் எப்படி வாழ்கிறாங்க, அந்த நாட்டு மக்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் என்னென்ன, அப்புறமேட்டு கரப்ஷன், இந்த கரப்ஷன்லாம் எப்படி இருக்குது, க்ரைம் ரேட்டு, இதுதான் ஒரு கண்ட்ரி வந்து ஹாப்பியாக இருக்கா இல்லையா முடிவு பண்ணோம். இன்னைக்கு அதில் பார்க்குறது ஒரு ரெண்டாவது ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி டென்மார்க். இது வந்து யூரோப்பில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி என்னன்னா ஃபின்லாண்ட். அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிறதில்ல. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும், ஃபர்ஸ்ட்டு செகண்ட், அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம ரெண்டாவது டென்மார்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டென்மார்க் எங்கே இருக்குன்னா இது யூரோப் கண்ட்ரியில் இருக்குது. இந்த கண்ட்ரியில் தான் இது வரைக்குமே ஜிஎஸ்டி வந்து ரொம்ப அதிகம், அதாவது வந்து டேக்ஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இன்கம்லேருந்து 60% நீங்கள் டேக்ஸ் கட்டணும். அது மட்டும் இல்லாமல் 150% டேக்ஸ். நீங்கள் ஒரு கார் வாங்குனீங்க, ஒரு 10,000 ருபீஸ்க்கு நீங்கள் ஒரு கார் வாங்கினீங்கன்னா நீங்கள் டேக்ஸ் மட்டுமே 15,000 to 18,000 வரைக்கும் கட்டணும். அதிகமாக வந்து டேக்ஸ் இருக்கிறதுலே வந்து அதனால தான் வந்து அதிகமாக டேக்ஸ் வசூலிக்கிறாங்க. அப்படி வசூலிச்சும் எப்படா வந்து ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்கிறேன்னா, எல்லாமே அந்த நாட்டு மக்களுக்கே செலவழிச்சிருவாங்க. என்னதான் அதிகமாக டேக்ஸ் வாங்கினா கூட அந்த நாட்டு மக்களுக்கே அப்படியே எல்லாம் செலவு பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க? ஃப்ரீ எஜுகேஷன் ஃபஸ்ட்டு, செகண்ட் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ் ஃபுல்லாக ஃப்ரீ, தேர்ட் அங்கே இருக்கிறவங்க யாராவது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னா அந்த ப்ரெக்னென்ட் லேடிக்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கும் 10 மாதம் லீவு. அந்த ஏதோ ஒரு கம்பெனியில் என்ன வேலை பண்ணாலும் சரி 10 மாதம் அவங்களுக்கு லீவ் வித் பேய்ட் சேலரியோட அவங்களுக்கு 10 மாதம் லீவு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் சைக்கிள் ட்ராக் இருக்கிற நாடு என்னன்னா டென்மார்க். ஏன் இது வந்து வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் சைக்கிள் ட்ராக் இருக்குன்னா, இந்த 150% டேக்ஸ் பட்டுறதுனால அதிகமாக அவங்க யாருமே கார் வாங்க மாட்டாங்க. அதனால மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது என்ன, அந்த சைக்கிள். அந்த சைக்கிளை வந்து பைக்குன்னு தான் சொல்லுவாங்க. அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈக்குவாலிட்டியாக இருக்கும். அவங்க எல்லாருமே அங்கே ட்ரீட் பண்ணுற பீப்புள் எல்லாருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் அங்கே இருக்கிற பிரசிடெண்ட்டே வந்து சைக்கிளில் தான் போயிட்டு இருப்பாங்களாம். ரொம்ப ஈக்குவலாக இருப்பாங்க. நீங்கள் வேறு கண்ட்ரிலேருந்து அங்கே நீங்கள் போனீங்கன்னா கூட அங்கே எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஈக்குவலாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பெரிய ஆள் சின்ன ஆள் அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக ட்ரீட் பண்ணுவாங்க, ரொம்ப அன்பாக ட்ரீட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு அங்கே கரப்ஷனே இல்லை, சொல்ல போனால் அந்தளவுக்கு இருக்கும் அந்த நாட்டில். சின்ன க்ரைம் கூட அங்கே ரிப்போர்ட் ஆனதில்லை. அங்கே இருக்க எல்லா போலீஸுமே வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அங்கே வந்து சேம் செக்ஸ் மேரேஜ் வந்து அலோடு. மேலே கல்யாணம் பண்ணிக்கலாம், ஃபீமேல் எல்லாருக்கும் தெரியும், அலோடு. அங்கே இருக்கிற மொத்த பீப்புளோட எண்ணிக்கை என்னன்னா 58 லட்சம் பேர் தான் அந்த நாட்டில் இருக்காங்க. 58 லட்சம் அந்த நாட்டில் இருந்தால் கூட அந்த நாட்டு மக்கள் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸே இல்லை. சொல்லப்போனால் இந்த மாதிரி கார் வாங்கணும், பெரிய பங்களா வாங்கணும், பெரிய ப்ரைவேட்டான பீச் இருக்கணும், அந்த மாதிரி எந்த ஆசையுமே இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு என்னென்னா சிம்பிளாக வாழணும், ஜாலியாக இருப்பாங்க, எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இங்கே இருக்க இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படித்து முடிச்சோடனே வேலை, ப்ரெஷர், டென்ஷன் அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் அங்கெல்லாம் வந்து படித்து முடிச்சிட்டாங்கன்னா அவங்க ஜாலியாக 4 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்துட்டு, அந்த நாட்டு சிட்டிசன்ஸ் இருக்கவங்க, அவங்க ஜாலியாக 4-5 பேர் சேருவாங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க கவர்மெண்ட் சப்போர்ட்டோட. ஸோ இதனால தான் இந்த கண்ட்ரி வந்து ஹாப்பியஸ்ட் கண்ட்ரியாக இருக்குது. இதே மாதிரி இந்தியாவில் எப்படி இருக்கும்? சரி, இந்தியாவே இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். தேங்க்யூ. ஐம் சீக்ரெட் தமிழன். நன்றி. See you in next vlog நண்பா. பாய்.